இன்னைக்கு கல்ஃப்ல என்னென்ன வேகன்சிஸ் போயிட்டுருக்குன்னு பார்க்கலாமா? ஓமன்ல இருக்கிற ட்ரை ட்ரக்குங்கிற ஷிப்யார்ட் கம்பெனிக்கு, சவுதியில இருக்கிற ரேஷல் எனர்ஜிங்கிற மெயின்டனன்ஸ் கம்பெனிக்கு, அண்ட் யுஏஇல இருக்கிற மெட்ரோமேக்ன்ற கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் ஆயில் அண்ட் கேஸ் அண்ட் பவர் பிளான்ட் அண்ட் ஷிப்யார்ட் அண்ட் இண்டஸ்ட்ரியல் கம்பெனிக்கு இப்போ வேகன்சிஸ் போயிட்டுருக்கு. இதில் கொடுத்துருக்க எந்த வேலைக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு அட்வான்ஸ் அமௌண்ட் கிடையாது. எல்லா பேமெண்ட்டும் விசா வந்ததுக்கப்புறம் தான். இந்த வேலைகளை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனையும் டீட்டெயிலாக எங்களோட வாட்ஸ்அப் சேனலில் கொடுத்துருக்கோம். இந்த சேனலோட ப்ரொஃபைலில் இருக்கிற இந்த லிங்கை கிளிக் பண்ணி எங்கள் வாட்ஸ்அப் சேனலுக்குள்ள வந்து பாருங்கள். நன்றி.